இது வரைக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் சோஷியல் மீடியாலயும் மட்டுமே பார்த்துட்டு இருந்த சிவனை நேர்ல பார்க்கலான்னு வந்தாச்சு. இவ்வளவு பெரிய சிவன் சிலைக்கு கீழே இருக்க இந்த பாதாள கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்க்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. இந்த பாதாள கோவில்ல உள்ள சிற்பங்களை வச்சு இந்த கோவில் உருவாகிய கதையை சுருக்கமா சொல்றேன். ராவணன் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்காரு ஆத்மலிங்கம் வேணும்னு. ராவணன் ஒரு கட்டத்துல அவர் தலையை கூட அறுத்துக்க பாக்குறாரு ஆத்மலிங்கம் வேணும்னு. அப்ப ஒரு நாள் சிவபெருமான் ராவணனுக்கு காட்சி கொடுத்து, உனக்கு ஆத்மலிங்கத்தை கொடுக்குறேன், ஆனா நீ அதை இலங்கைக்கு எடுத்துட்டு போற வரைக்கும் கீழேயே வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனையோட ஆத்மலிங்கத்தை கொடுக்குறாரு. அப்போதான் நாரதர் விநாயகர் கிட்ட சொல்றாரு, ஆத்மலிங்கத்தை ராவணன் வாங்கக்கூடாது, அது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு. விநாயகரும் ராவணன் முன்னாடி ஒரு சின்ன குழந்தையா உருவம் எடுத்து போய் நிக்கிறாரு. அப்பதான் ராவணன், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இந்த லிங்கத்தை கீழேயே வைக்காம பத்திரமா பாத்துக்கன்னு கொடுத்துட்டு போறாரு. ஆனா விநாயகர் ராவணன் குளிச்சுட்டு வரதுக்குள்ள லிங்கத்தை கீழே வச்சிருவோன்னு கீழே வச்சிடறாரு. அதை பார்த்த ராவணன் ரொம்பவே கோபம் அடைகிறாரு. கீழே வச்ச லிங்கத்தை எடுக்க முடியாம ராவணன் உடைச்சிடுறாரு. அப்போ உடைச்சு செதறின கோவில்ல ஒரு கோவில் தான் முருடீஸ்வர் கோவில். லைக் பண்ண மறந்துடாதீங்க.